வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா RX60 சூப்பர் மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ஹெச்பி கேட்டரின்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி கேட்டரியில் வருது. பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டுவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா பம்பர் மட்டும்தாங்க இருக்குது. டாப்பு ஊக்கு பெட்டு இல்லை. கை செட்டு சைடு சென்னா இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஊக்கு பெட்டு இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் பட்டன் டயர் தாங்க. 85 to 90% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 30 to 35% ஒரிஜினல் டயர் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லைங்க. எஃப்சி கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,45,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது விலையை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.